சேலஞ்சோட பார்ட் 2 வீடியோ. பாக்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஆயுதம் இருக்கு. பட் வந்து இது மூக்கு போட்டு காட்டன் டவல்ல இருக்கிற இந்த இத வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். பெரிய புறாவுக்கு போறா அக்க போறாக அல்லவா இருக்கின்றது. பையே வந்து படாத பாடு. ஃபேமிலி நம்மள சுத்தி வளைச்சு நம்ம வாந்தி வருதா? எனக்கு எவ்வளவு கண்ணு கலங்கிடுச்சு. தம்பி என்னாச்சு? இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்ல உசுறு வாழ முடியும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். வெல்கம் பேக் டு ஷர்பீம். நானும் இன்னைக்கு நம்ம ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஸ்னீசிங் சேலஞ்சோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2.5 years ஆகுது. ஸ்டார்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்டட் வீடியோ அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்கும் அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எங்க நடக்க போகுதுன்னு அப்படியே நானும் அதை மறந்துட்டேன். ஸோ அந்த நாள் இந்த நாள் அப்படிங்கிற மாதிரி என்னோட வீடியோ பிடிச்சி உங்களுக்கு பார்ட் 2 அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த தம்பிக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு தாட்டே கிடையாது, ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தாட்டே கிடையாது. பட் வந்து அவங்க சொன்னதுக்காக சரி நம்மள ஒருத்தவங்க கேட்கறாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ வந்து ட்ரை பண்ணேன். ஸோ ட்ரை பண்ணிட்டு பார்த்தா எனக்கு உண்மையாவே ரெஸ்பான்ஸ் வந்து வியூஸ் அதெல்லாம் தாண்டி சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்க கேட்கறாங்க, நெக்ஸ்ட் இதுலயே வந்து கண்டினியூ பண்ண சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஹாப்பியான விஷயம் தான். இன்னைக்கு வந்து அதுக்கு தயாராகி அதுக்கான ஆயுதங்கள்லாம் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ஆயுதம்லாம் நான் அப்புறம் தான் காட்டுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரியான மேக்கப் வீடியோஸ், பிளாக்ஸ், என்ன வீடியோ வேணுமோ அதை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சீக்கிரமா இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோவே பார்ட் 2 வந்து கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க அப்படிலாம் சொன்னீங்க. அப்போ வந்து எனக்கு பர்த்டே வந்துச்சு. அந்த பர்த்டே விளாக் முடிச்சுட்டு இதை போடலான்னு தான் நான் நினைச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு நாள் வந்து டிலே ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம்லி சாரி. அண்ட் வந்து அப்படி கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நிறைய சிஸ்டர் சொன்னாங்க காட்டன் டவல் வச்சு நீங்க வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்புறம் எடிட்டிங் பண்ணாம பண்ணுங்க அப்படின்னு. எடிட்டிங் பண்ணாம என்னாலே பார்க்க முடியாது. ஸோ அதனாலதான் நான் எடிட் பண்ணி போடுவேன். காட்டன் டவல் வந்து ஷர்பி கிட்ட நம்ம வந்து காட்டன் கர்ச்சீஃப் யூஸ் பண்ண சொன்னாங்க. காட்டன் கர்ச்சீஃப் வந்து ஷர்பிக்கு வந்து மேக்ஸிமம் இந்த சாஃப்டா, குழந்தைங்க ஆசைப்படுறது வந்து இந்த சாஃப்டா தானே கேட்பாங்க. ஸோ அதனால எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு, பொசு பொசு பொசுன்னு. ஸோ காட்டன் வந்து நான் டவல் எடுத்திருக்கேன், அதனால காட்டன் டவல் எடுத்திருக்கேன். ஸோ அதுல உள்ளதை வச்சு நம்ம ஸ்னீசிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு. புல்லு தான் நான் தேடிட்டு இருந்தேன். புல் நான் பறிச்சதுக்கு அப்புறம் அது வாடியே போயிடுச்சு. இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஆயுதம் இருக்கு. பட் வந்து இது சக்சஸ்ஃபுல்லா வருதா வரலையா அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்ஸே எடுத்துடலாமா? ஸோ பாக்ஸ்ல என்ன இருக்குன்னா, எனக்கு இன்னைக்குமே இது மேல ஒரு கான்ஃபிடென்ட் கிடையாது. அன்னைக்கு எடுத்த அதே மிளகாய் தான். பட் என்ன அப்படின்னா நல்லா கருக வச்சு அப்படியே நெடியே இருந்துச்சு எனக்கு அது நான் பண்ணும் போது. பட் அப்படியே தூக்கி இந்த பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டேன். ஸோ இது திறந்த போதே அப்படியே ஸ்னீசிங் ஆகுதா அப்படின்னு பாக்கலான்னு. ஸோ திறக்கலாம். என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஓகே, பாத்தீங்கன்னா நல்லா கருகி போய் 2 மிளகா வருது. ஸோ இதை ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம். என்னடா அது? ஸோ அப்படி வரல, இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ, லைட்டா கொஞ்சம் நெடியேறுது, ஆனா தும்மல்லாம் வரல. எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் பாருங்க. நான் இதுக்கெல்லாம் எனக்கு தும்மலே வர மாட்டேங்குது. எனக்கு ஒண்ணுமே வரல. சோ இது இந்த தடவையுமே இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்து மூக்குப்பொடி நான் வந்து கேட்டேன். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை பார்த்தோன்னே எனக்கு பயமாயிடுச்சு. என்ன இப்படிலாம் போட்டிருக்காங்க, நம்ம வந்து தடை செய்யப்பட்ட பொருள் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சுனாலோ இல்லை வேற எதுவும் ப்ராப்ளம்னா என்ன பண்றது, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ அதனால மூக்குப்பொடியை ஸ்கிப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த புல்லும் இது கூட எனக்கு சரி பண்ணுது. இந்த புல்லும் அடுத்து வந்து டவல்ல இருக்கிற காட்டன் டவல்ல இருக்கிற இந்த இதை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த காட்டன் டவலை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ
10 சொல்லியிருந்தாங்க. 10 ஸ்னீசிங் பண்ணுங்க சேலஞ்சா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஸோ 5 வந்து படாத பாடுபட்டேன். எனக்கு வரல. 10 வந்து கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணி எத்தனை வருதுன்னு பார்க்கலாம். அந்த மிளகா வந்து இது பண்ணதுனால நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அதோட பண்ணி ஏதாச்சும். ஸோ நான் இதை எழுத்துல வந்து மிளகாவே போயிடும் போல. அந்த அளவுக்கு இருந்தேன். ஆனா எனக்கு நெடி ஏறவே இல்லை. இல்ல ஆக்சுவலா எனக்கு தான் நெடி ஏறலையா, அது பொதுவாகவே ஏறாதான்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து வீட்டுல ஏதாவது ஒண்ணு கருகி போயிட்டுனா போதும், வீட்டுல உள்ள ஃபுல் ஃபேமிலி நம்மளை சுத்தி நம்மளை வளைச்சு போட்டுரும். வந்து என்னத்த கருகு அடிக்கிற, ஒரே இது தும்மல் வருது, இருமல் வருது, அன்னைக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் வரும். நமக்கு வந்து இன்னைக்கு ஒண்ணும் வர மாட்டேங்குது. புறாவுக்கு போறா அக்க போறாக அல்லவா இருக்கின்றது. ஸோ இப்ப டவல் எடுத்துக்கலாம். டவல்ல வந்து இந்த அடுப்பேற்றார் மயிலாட். வாந்தி வருதா? கண்ணுதான் கலங்குதே தவிர எனக்கு வரவே இல்லை. இது பண்றதுனால எனக்கு வந்து கண்ணுதான் கலங்குதே தவிர தும்மலே ஒண்ணு கூட வரல. அருகம்புல் ட்ரை பண்ணிட்டு ஃபைனலா அது பார்த்துக்கலாம். ஸ்னீசிங்கே வர மாட்டேங்குது, எனக்கு இருமல் தான் வருது. எனக்கு எவ்வளவு கண்ணு கலங்கிடுச்சு. ஸ்னீசிங்கே ஆனா வரல. இருமல் அப்படிதான் ஆகிட்டு இருக்கு ஒரு மாதிரி. இப்ப பண்ண ஐயோ இந்த பக்கம் பண்ணுவோம். சக்சஸா 2 வந்துட்டு கண்டினியூவா. பட் வந்து டவல் வச்சு மறைக்காதீங்கன்னு சொன்னீங்க. பட் எனக்கு டக்குன்னு கை அப்படிதான் போகுது. அது மாதிரி 10 மினிட்ஸுக்கு மேல போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. 10 மினிட்ஸ் வரைக்குமே இது வந்துரும் தான் நினைக்கிறேன். 10 ஸ்னீஸ் பண்ணணும்ல, ஸோ அதனால வரும்னு தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் எல்லாருக்குமே டக்குன்னு கை இப்படி போயிடும்ல. எனக்கு நான் அதை நினைச்சிட்டு தான் பண்ணப்பட்டேன். எனக்கு கை போயிடுச்சு அப்படி. என்ன யோசிச்சுட்டு இருக்க? எனக்கு ரொம்பவே இருக்கு. ஸ்னீஸ் வர மாட்டேங்குது, பட் கண்ணு தான் ரொம்ப கலங்கிட்டே இருக்கா. அது ஒரு மாதிரி ஆகுது. இது ஒரு 4 ஸ்னீஸ் வந்துருச்சு. இதுல 2 பண்ணலாம். ஐயோ ரொம்ப மாறி ஆயிடுச்சு. என்னாச்சு?
2 மினிட்ஸ் வந்து நான் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் பண்றேன். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்வெட்டும் ஆகுது, ரொம்ப ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஜிம் ஜிம்னு ஆகும். அந்த ஃபீவர் வர்றப்ப இருக்கும்ல, அந்த அளவுக்கு வந்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நான் கொஞ்சம் ஒரு 2 மினிட் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அதை கண்டினியூ பண்றேன். கண்டினியூவா பண்ண முடியல. ஸோ அதனால தான் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ திரும்ப பண்ணலாம். கோல்டு கூட நான் வந்து இவ்வளோ இது பண்ணது கிடையாது. இப்போ ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். வந்து கோல்டு வந்து ஜுரமே தாங்கிக்கலாம் போல, ஃபீவர் வந்தால் கூட பரவாயில்ல, இந்த கோல்டு பிடிக்காத ஒரு விஷயம். ஸோ இது வரைக்கும் கவுண்ட் வந்து 6 வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு 4 வந்துரு சீக்கிரம். வேற மாதிரியே இருக்கு. ஆனா அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி மூக்கெல்லாம் பண்ணுது. இது ரொம்ப டேமேஜ் ஆயிட்டோ. வரல, அதாவது வரலையா? வரல, 2 தான் வந்திருக்கு. வரல. கண்ணு ரொம்ப கலங்குது. டீசெண்டா வந்து பியூட்டி டச்சப் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு இன்னும் 1 இருக்கா 2 இருக்கா? 1 தான் போல. பரவாயில்ல, 1 தான். இன்னும் 1 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ, இதுவே எனக்கு கண்ணெல்லாம் ரொம்ப கலங்கிடுச்சு. இதால பண்ணிடுவோம். ஃபைனல் போலியா? எனக்கு ஆக்சுவலா கோல்டே இல்லை. ஆனா கோல்டு பிடிச்ச மாதிரி மூக்கெல்லாம் அடைக்குது, தொண்டையெல்லாம் தான் இருக்கு. இன்னும் 1 பண்ணுவோம். போதும். 11 12 இல்ல 10 தெரியல. 3 in 1 மாதிரி 3த்துல ஏதோ 1. இது எவ்வளவு நிமிஷம் வருதுன்னு தெரியல. பட் ஸோ 10 வந்து கொஞ்சம் லாங்கா தான் இருக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல். ஸோ
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்ட் 2 பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அண்டில் தென் பை ஃப்ரம் கீர்த்தி. என்னோட வாய்ஸே ஒரு மாதிரி பிரேக் ஆகி வர மாதிரியே இருக்குது, தொண்டையெல்லாம் கட்டுற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்டில் தென் பை ஃப்ரம் கீர்த்தி. 1 hour later. வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.